ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக ஃப்ரூட் பேயோட சிக்னேச்சர் ஐட்டமான பெரிய டேஸ்ட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை இருந்ததுங்க. இன்றைக்கி நாம் அந்த விஷ் ஃபுல்ஃபில் பண்ணோன்னு ஃப்ரூட் பே போயிட்டு ராஸ்பெரி பெரிய ஆர்டர் பண்ணோம். அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ₹240. இதில் முஸ்லி, ஐஸ்கிரீம், ராஸ்பெரி ஆட் பண்ணியிருந்தாங்க. இதோட டேஸ்ட் ரியலி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அண்ட் ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அண்ட் இதுக்கப்புறம் 4 ரிஃப்ரெஷ்மெண்ட் ஷார்ட்ஸ் ஆர்டர் பண்ணோம். நானும் என் ஃப்ரெண்ட் போனதால் நாங்கள் 4 ஆர்டர் பண்ணோம். இதில் 8 ரிஃப்ரெஷ்மெண்ட் ஷார்ட்ஸும் இருக்குது, 12 ரிஃப்ரெஷ்மெண்ட் ஷார்ட்ஸும் இருக்குது. 4 ரிஃப்ரெஷ்மெண்ட் ஷார்ட்ஸ்க்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ₹120. இதில் பைனாப்பிள், மேங்கோ, கிரேப்ஸ் அண்ட் வாட்டர்மெலன் ஃப்ளேவர் தான் கொடுத்துருந்தாங்க. ரியலி ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் எந்த மாதிரி பிளேசஸ் எல்லாம் விசிட் பண்ணி வீடியோஸ் போடலான்றதை ஜஸ்ட் எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப்